ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜே தேஜஸ் விலாக்ஸ். நம்ம இன்னைக்கு பார்த்தோம்னா ஹாப்பி நியூ இயர் 2023 ஆண்டு வரவேற்கிறதுக்கு அதை நம்ம வந்திருக்கோம். பார்ப்போம் எப்படின்னு சொல்லி. மக்கள் கூட்டம் பெருவெள்ளமாக இருக்குது. 2023 ஆண்டு வரவேற்கிறோம் ப்ரோக்ராம்லாம் நடந்துட்டு இருக்குது. அப்படியே உள்ள போய் காரணமாக கூட்டமாக இருக்கு. எப்படி இருந்துச்சு கூட்டத்தை எவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. எல்லாருமே நியூ இயர் கொண்டாடுறதுக்கு வந்து 2023 விட்டு 2023 வந்து கொண்டாடுறதுக்காக தான் வந்து பாருங்க எவ்வளோ கூட்டம் வந்துருக்குது. இந்த அப்படி எப்படின்னா கயிறு கட்டிட்டாங்க, அதனால் வந்து ஒன்றும் செய்ய முடியாது. என்னை கடற்கரை ஒருத்தர் நிற்க முடியாது. பாருங்கள் அப்படி பார்க்குறது எப்படி இருந்தது. காணொலி பிடிச்சிருந்த லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அந்த போலீஸ் நிற்கிறனால அவங்க வந்து உள்ளே வந்து வெளியே போய்ட்டு எடுக்க முடியுது காணொலி. இன்னொரு சட்ட நிறுவனத்தில் வந்து 2023 நம்ம சந்திக்க போகிறோம். எவ்வளோ கூட்டம் கொண்டு வாருங்க, பார்க்குறதுக்கு எவ்வளோ சந்தோஷம் ஹாப்பினஸ் ஆகிக்குது. அப்படியே காட்டுற பாருங்க, அப்படி ஜூம் பண்ணி. ஒரு சில வினாடி போட்டியில் வந்து 2023 பிறக்க போகுது. நீ அப்போ நீ யூடியூப் தேங்க்யூ. காணொலி பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஊச்சுக்காலி பாருங்க, லைட் எரிய ஆரம்பிச்சிச்சு. லைட் ஷோ போட வேண்டிய ரொம்ப தொலைவில் எடுத்துருக்கீங்க. இந்த காணொலி பாருங்கள். ஒரு சில வினாடி போட்டு தான் இருக்குது. 2023 வரவேற்கிறது எவ்வளோ கூட்டம் கொடுக்குறாங்க. அல்சி பேரியாவில் கவுண்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
வச்ச ஒன்றுமே இருக்குது. முடிச்சுக்கல வேறு வடி வச்சு இன்னும் முடியே இல்லை பாருங்க. கூட்டத்தை வேறு கூட்டம் இப்போ கலைஞ்சி போயிட்டீங்களாங்க. கூட்டம் இப்போ கலைஞ்சி போயிட்டீங்களா பாருங்க. இவ்வளோ கூட்டம் கொடுத்தாருங்க. ஐயோ பார்க்குறதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. பயங்கர டிராஃபிக் ஆகிருக்கு இந்த ரோடு. இப்போ ரோடு வந்து டிராஃபிக் ஆகிருச்சு. பட் பார்ப்போம், நம்ம பார்ப்போம், காமிக்கிறோம் பாருங்க. இந்த இடத்துல வந்து எல்லாருக்குமே ஒரு நியூ இயர் வாழ்த்து சொல்லிட்டு நம்மளுக்கு கிளம்புற நேரம் வந்துருச்சு. இது எவ்வளோ சந்தோஷமாக மக்கள் வரவேற்கிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த சந்தோஷம், இந்த ஒற்றுமை என்றைக்குமே இருக்கணுங்க. இவ்வளோ ஒற்றுமையாக உண்மையிலே இங்கே வந்து போலீஸ் நல்ல அழகான பாதுகாப்பு கொடுத்துருந்தாங்க. பார்க்குறது சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காத மாதிரி பாதுகாப்பு கொடுத்துருந்தாங்க. அரப்பின மக்கள் எல்லாருமே வந்துக்கிற மாதிரி. இது ஒரு ஆங்கில புத்தாண்டாக இருந்தாலும் ஆனால் அனைத்து ஜாதி மக்களும் வந்திருந்தாங்க. உண்மையை சந்தோஷம். ஜாதி மத வேதங்களை தாண்டி ஒரு நியூ இயர் சொல்லலாம். எல்லா நியூ இயரும் அப்படித்தாங்க. நம்ம என்றைக்குமே இங்கிலீஷ் நியூ இயர் தான் பெருசாக கொண்டாடுவோம். அவங்கவுங்களோட நியூ இயரை கொண்டாடும் போது தெரியாது. ஏன்னா வந்து காரணம் வந்து அவங்கவுங்க நாட்டில் தான் அவங்கவுங்க நியூ இயர் கொண்டாடுவோம். அதனால் வந்து பெருசாக வெளியே விளம்பரம் தெரியாது. ஆங்கில நியூ இயரை மட்டும்தான் நம்ம கண்டிப்பாக அனைத்து மக்களும் கொண்டாடுற ஒரு விஷயம் ஆங்கில நியூ இயர் மட்டும்தான். கூட்டத்தை பாருங்க எப்படி இருக்குது. கூட்டம் நிரம்பி வளைஞ்ச வண்ணமே இருக்குது. இவ்வளோ சந்தோஷமாக ஆடி பாடி சந்தோஷமாக இருக்கிறாங்க பாருங்க. அதாவது ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். என்னோட சப்ஸ்கிரைபருக்கு இனிமேல் பண்ண போகிறவங்க எல்லாருக்குமே இத்துடன் நான் இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். காணொலி பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். என்றென்று அன்று உங்கள் ஆர்ஜி தேஜஸ் விலாக்ஸ். ஹாப்பி நியூ இயர்.